இந்த பாக்ஸுங்க வந்து நான் வாங்கணும்னு ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருந்தேன். இதே மாதிரி பாக்ஸ் வந்து ஜெனின்னு ஒருத்தவங்க அவங்க சேனலில் போட்டிருந்தாங்க. பிளாக் கலர் கேப் யூஸ் பண்ணி அவங்க லஞ்ச் பாக்ஸ் போடுறப்ப பார்த்தேன். அப்புறம் அவங்க வாங்கின கடை தான் சொல்லியிருந்தாங்க. பார்த்தா அதுக்கு அந்த கடைக்கு நான் யூஸ்வலாக போகிறது தான். என்னோடய 5 டப்பாலாம் நான் அதில் தான் வாங்கியிருப்பேன். முறுக்கு குழாயெல்லாம் வாங்கியிருப்பேன் ஒரு 7-8 மந்த்ஸ் முன்னாடி. அப்போ வாங்கியிருந்தேன். பட் அப்போ நான் இதை பார்க்கல இந்த டப்பாவை. அப்புறம் ஆன்லைனில் ட்ரை பண்ணேன். ஆன்லைனில் இருந்தது. பட் ஆன்லைனில் வாங்குறதுக்கு சரி இங்கே பக்கத்துலேயே கடையில் இருக்குதுன்னு சொன்னதால் சரின்னு போரூரில் போயிட்டு சந்திரான்ற ஒரு கடையில் போய் வாங்கிட்டு வந்தேன். போரூர் அந்த பிரிட்ஜ் பக்கத்துலேயே இருக்கும், மீன் மார்க்கெட் பக்கத்தில். அந்த கடையில் தான் போய் வாங்கிட்டு வந்தேன். இந்த இந்த பாக்ஸ் பிரித்து காட்டுறேன். அதுக்கு முன்னாடியே இதோடய ரேட்டு, இதோட கொள்ளளவு என்னன்னு பார்த்துக்கலாம். இதோட குவான்டிட்டி அமௌண்ட்டு எவ்வளோ பிடிக்கும் அப்படிங்கிறதையும் பார்த்துக்கலாம். இது வந்து 1.1 லிட்டர் சிக்னோரா வேர் பிராண்ட். இது குவாலிட்டி நல்லா இருக்குது, நல்லா பெருசாக இருக்குது. ஏன்னா என் ஹஸ்பண்ட் ஆஃபீஸ்க்கு நான் ஒருத்தவங்களுக்கு லஞ்ச் கொடுக்க முடியாது. 2-3 பேருக்காவது நான் கொடுத்து அனுப்புகிற மாதிரி இருக்குது. ஸோ அதனால தான் இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய டப்பா வாங்கினேன். நான் இன்னும் கூட தான் வாங்கணும். இது வந்து ரேட் பார்த்திங்கன்னா 295 போட்டிருக்கு. இந்த ஷாப் ரேட் எவ்வளோ கொடுத்தாங்கங்கிறது, ஷாப் ரேட்டு வந்து 265. இதோட பாக்ஸில் வந்து 295 இருக்குது. 1.1 லிட்டர். ஆனால் இந்த ஷாப்பில் வந்து 265க்கு கொடுத்துருக்காங்க. அதே போல் இந்த கண்டெய்னர் வந்து 500 ml கண்டெய்னர், சிக்னோரா வேர் பிராண்ட் தான். இதோட ரேட் ஆக்சுவலி பார்த்திங்கன்னா 225 இருக்கா. பட் இந்த ஷாப்பில் வந்து 202க்கு கொடுத்துருக்காங்க. இதுவும் அதே போல் இது நம்ம குட்டியாக தோசை அண்ட் சப்பாத்தி எல்லாம் வைக்கிறதுக்கான கண்டெய்னர். இது வந்து 900 ml கண்டெய்னர். 245 இருக்குது கம்பெனி ரேட்டு. இதில் கடையில் எவ்வளோக்கு கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம் இருங்க. கடையில் என்ன 220க்கு கொடுத்துருக்காங்க. 245 220க்கு கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த கவரை பிரிச்சுட்டு நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். எப்படி இருக்கு? ஏன்னா என் ஹஸ்பண்ட்க்கு எல்லாமே நான் அந்த ஹாட் பாக்ஸுங்களில் தான் கொடுத்து அனுப்புவேன். வீட்டிலனா ஹாட் பாக்ஸ் ரொம்ப இருக்குது. பட் இந்த மாதிரி லிட்டும் இருந்தால் பரவாயில்ல அப்படின்னு நினச்சிட்டு தான் இதை வாங்கினேன். நான் அது டப்பர் வேரில் வாங்குவேன். கீழேயும் அது இந்த பிளாஸ்டிக்லேயே இருக்கும். அது பிபிஏ ஃப்ரீ தான் சொல்லுவாங்க. பட் இருந்தாலும் என்னமோ இப்போது எனக்கு அது வேண்டாம், நம்ம ஸ்டீல் கீழே இருந்தால் பரவாயில்லன்ட்டு தான் இப்படி யோசித்தேன். பட் அதே மாதிரியே கிடச்சிது. ஸோ இது வாங்கிட்டேன். இந்த பேக் வந்து என்னோடய ஹஸ்பண்ட் ஆஃபீஸ்க்கு அனுப்புறதுக்காக இது எடுத்தேன். சும்மா இது ஒன்று வாங்கியிருக்கேன். இது 120 ருபீஸ். இது வந்து போரூரில் ஒரு ரோட்டில் கடையில் வாங்கினேன் நான். ஷாப்பில் பாருங்கள், இன்னும் ரொம்ப சின்னது, ஸ்கொயர் ஷேப்பு, பெருசு எல்லாமே இருக்குது. வேணுன்றவங்க போய் வாங்கிக்கோங்க. நம்ம கேட்டால் தான் அவங்க என்ன ரொம்ப பார்த்துருக்கதால கன்ஃபியூஸ் ஆகுறாங்க. இது வந்து மாவு டப்பா. பரவாயில்ல, நல்லா இருந்தது. 265 அந்த மாதிரி ரேட்டுன்னு நினைக்கிறேன். 265 295 அந்த மாதிரி. ஆமாம், 265 5 லிட்டர்ஸு, அப்புறம் 7 லிட்டர்ஸ்லாம் இருந்தது. எடுத்து காமிச்சாங்க இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நல்லா அங்கே ஒர்க் பண்ணுற பசங்க நல்லா ஹெல்ப் பண்ணுவாங்க. போனால் நம்ம பொறுமையாக எல்லாமே எடுத்து காட்டுறாங்க. யாரும் இந்த பக்கத்தில் இருந்தீங்கன்னா இந்த கடையை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு இந்த பாக்ஸஸ் வேணும்னா. இல்லை அவுட் ஆஃப் சென்னையில் இருக்கீங்கன்னா ஆன்லைனில் கூட கிடைக்கிது. ஆன்லைன்லேயே சிக்னோரா வேர் பிராண்டில் அந்த மாதிரி கேப் இருக்கிறது கிடைக்கிது. அப்படி கூட வாங்கிக்கலாம். இது வந்து சந்திரா ஸ்டோர்ஸு, போரூர் சிக்னல் கிட்டே இருக்குது. இது வந்து ஃபஸ்ட் ஃப்ளோரில் எடுத்தேன். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.